ஆவி பிடிக்கிற நவீன மிஷின், இந்த மூட்டை குச்சி புல்லும் நவீன மிஷின் சொல்கிற மாதிரி ஆவி கொடுக்குற நவீன மிஷின் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஐ திங்க் இதுதான் வந்து அந்த கோவிட் டைமில் அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஸ்டாப் கோவிட் 2019 அப்படி. ஸோ நம்ம என்னென்னா இதுக்குள்ளே தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றிட்டு ஜஸ்ட் இதை வந்து இதில் ஹோல்ட் பண்ணிவிட்டு இதை ப்ளக் பாயிண்டில் போட்டுட்டு இதை வந்து அப்படியே ஸ்பெல் பண்ண வேண்டியதான். இவங்க இது மட்டும் சேல்ஸ் பண்ணல, ஆக்சி பல்ஸ் மீட்டர் நம்ம அந்த விரலில் மாட்டி அந்த பல்ஸ் பார்ப்பாங்க தெரியுமா, ஸோ அது கூட அவங்க சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து ரொம்ப சீப் ப்ரைஸில் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஹலோ மக்களே, திஸ் இஸ் சைனிங் வித் நியூ வீடியோ. என்ன மக்களே எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கொரோனா டைமில் நம்ம ரொம்ப வீடியோவே போடல, 2 வீக்ஸ் ஆச்சு நம்ம வீடியோ போடல. ஏன்னா நம்ம எங்கேயுமே ரைட் போக முடியல. ரைட் போனால் அப்படி தான் வீடியோ போட முடியும், பட் ஆனால் நம்ம எங்கேயும் ரைட் போக முடியல. அது இல்லாமல் எப்போவுமே எங்கள் அம்மாவில் வந்து வேலை கம்மியாக கொடுப்பாங்க, ஆனால் இப்போ லாக்டவுன் போட்டதுலேருந்து எங்கள் அம்மாவில் ரொம்ப வேலை அதிகமாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா நம்ம கண்டென்ட்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா மேக் பண்ண ரீசன் என்னென்னா, நம்மளுக்கு சனா ஷாப்பிங்லேருந்து நம்மளுக்கு ஒரு பார்சல் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த பார்சல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேண்டமிக் சுச்சுவேஷன்லேருந்து ஆவி அது சொல்லலாம், ஆவி பிடிக்கிற நவீன மிஷின் அப்படின்னு கூட சொல்லலாம் இதை. ஏன்னா எல்லாருமே தண்ணி காய வச்சு அதில் தைலம் போட்டு போர்வை போர்த்தி பிடிப்பாங்க. ஸோ இது வந்து வேப்பரைசர், அதான் ஆவி பிடிக்கிற நவீன மிஷின், இந்த மூட்டை குச்சி புல்லும் நவீன மிஷின் சொல்கிற மாதிரி ஆவி கொடுக்குற நவீன மிஷின் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ நம்ம இதை பிரிச்சுட்டு இது என்ன ப்ரைஸு, இது நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, என்ன நம்பர் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த பாக்ஸை இப்போ நம்ம அன்பாக்ஸ் போட போகிறோம் இந்த வீடியோவில் பண்ணிவிட்டு, தென் இதை நீங்கள் எப்படி வாங்கலாம், தென் இதோட யூசஸ் என்ன. நீங்கள் ஏன்னா இப்போ கோவிட் டைமில் எல்லாருமே இது வந்து டெய்லி நைட்டில் நம்ம லங்ஸ்லாம் வந்து அந்த சளி கிளி இருந்தால் எல்லாமே ஃப்ரீயாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதுக்காக தான் இதை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு இது என்ன ப்ரைஸ் அப்படின்றத நான் வீடியோவில் போடுறேன். தென் அதுக்கப்புறம் நம்பர் பார்க்கலாம், சரியா? அன்பாக்சிங். ஓகே, அப்புறம் மினிமம் நான் தேங்க்ஸ் டு சனா ஷாப்பிங் சொல்லணும். என்ன அப்படின்னா, அவர் எனக்கு ஃபோன் பண்ணார், என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. நான் சொன்னேன் ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன் ஜி அப்படின்னு. எது ஆஃபீஸ் போகிறீங்களா, வீட்டில் இல்லையா அப்படின்னாரு. இல்லை சார், எனக்கு ஆஃபீஸ் கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும், எஸ்டான்ஷியல் நீட் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ அதுக்காக என்னென்னா, அவங்க நீங்கள் அனுப்புகிறேன் ஜி, நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு, ஓகே ஐ திங்க் இதுதான் வந்து அந்த கோவிட் டைமில் அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஸ்டாப் கோவிட் 2019 அப்படின்னு. உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஐ திங்க் இது ஹிந்தியில் போட்டிருக்கு நிறைய. ஸோ 3-in-1 வேப்பரைசர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இதை கோவிட்காக மட்டும் எஸ்டான்ஷியலாக பண்ணுற மாதிரி இதை பண்ணியிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தெரியுதான்னு தெரியல, கோவிட் ஸ்டாப் கோவிட்-19 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து ஈஸி டு ஃபைன், மேட் வித் ஸ்ட்ராங் அண்ட் ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லி சம்திங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை ஓப்பன் பண்ணிவிட்டு, எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 653 போட்டிருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் என்ன அவங்க சேல் பண்ணுறாங்க அப்படின்றது நான் வந்து கீழே வீடியோவில் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ அவங்களோட நம்பரும் நான் போடுறேன். ஸோ இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ண போகிறோம். சம்திங் இது ஒரு புனல் மாதிரி இருக்குது, கிருஷ்ணாயில் ஊற்றுற புனல் மாதிரி. தென் அதுக்கப்புறம் ஆவி பிடிக்கும் நவீன மிஷின், ஆவி பிடிக்கும் நவீன மிஷின். ஓ, ஏதோ ஒரு ஒயர் கொடுத்துருக்காங்க. ஓ, இதுதான் அந்த ஸ்டீமர் நினைக்கிறேன். இது ஒரு பாட்டு. இது எதுக்கு அப்படின்னா, சில பேர் இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த பியூட்டி பார்லர் யூஸ் பண்ணுறப்ப இந்த ஸ்டீமர் போடுவாங்க தெரியுமா, ஃபேஷியல் பண்ணிவிட்டு நம்மளோட பேக் ஸ்கின்னில் இருக்க மார்க்ஸ் எல்லாமே போகும். ஸோ அதுக்காக இது. பட் ஆனால் இது நம்ம இப்போதைக்கு தேவையில்லை. ஸோ இதை கீழே வச்சுட்டு இது என்னென்னு பார்ப்போம். இதுதான் அந்த ஆவி பிடிக்கிறது. இப்படி வச்சுட்டு இப்படி நம்ம பிடிப்போம் தெரியுமா, அதுதான். ஸோ இவ்வளோ தான் இருக்குது, இதில் 3 பார்ட் தான் இருக்குது. ஸோ நம்ம என்னென்னா இதுக்குள்ளே தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றிட்டு ஜஸ்ட் இதை வந்து இதில் ஹோல்ட் பண்ணிவிட்டு இதை ப்ளக் பாயிண்டில் போட்டுட்டு இதை வந்து அப்படியே ஸ்பெல் பண்ண வேண்டியதான். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன அந்த சம்திங் ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க தெரியுமா தண்ணியில், அதை வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டுருவோம். இதுக்குள்ளே போட்டுட்டு இதில் தண்ணி ஊற்றிடுவோம். இந்த லெவல் லோ மீடியம் மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னா, இப்போ கேஸ் எல்பிஜி நீங்கள் வேஸ்ட் பண்ணனா ஜஸ்ட்டு ப்ளக் இன் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸில் வந்து இதில் நீங்கள் வேப்பரைஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இதான் ஒன்று. அப்புறம் இது எதுக்கு அப்படின்னா, அதான் சொன்னல, ஃபேஷியல் நீங்கள் பியூட்டி பார்லர் அது மாதிரி ஏதாவது போயிருந்தீங்க, நேச்சுரல்ஸ் அது மாதிரி யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வந்து ஃபேஸில் வந்து ஸ்டீமர் போடுவாங்க. ஸோ அதுக்காக தான் இது. ஸோ இதோட ப்ரைஸ் நான் வந்து மேலே வீடியோவில் போடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம், ஐ வாட்சஸ் அதுக்கப்புறமா அந்த இதெல்லாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா, அந்த கடைக்காரங்க தான் இதை பண்ணுறாங்க. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் தேவை, கோவிட் டைமில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இதை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு அவங்க அமைச்சிருக்காங்க, ஜி நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. தேங்க்ஸ் டு சனா ஷாப்பிங். ஸோ மறக்காமல் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் தேவை அப்படின்னா இப்போ வந்து ஹாப்பி பிரதர்ஸ் டே மக்களே. இன்றைக்கி வந்து பிரதர்ஸ் டே. பட் ஆனால் இந்த வீடியோ நான் இன்றைக்கி போடுறேன் நாளைக்கு போடணும்னு தெரில, வீட்டில் கொஞ்சம் ஹெவியாக ஆஃபீஸ் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ
வீடியோ எடிட் பண்ணி போட்டுருவேன் சீக்கிரம், இன்றைக்கே முடிஞ்சால் கூட போட்டுருவேன். ஸோ மறக்காமல் உங்களுக்கு இது கோவிட் டைமில் வெளியே போகாதீங்க. மோஸ்ட்லி அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா டெய்லி வந்து கொஞ்சம் வேப்பரேஷன் ஆவி பிடிச்சிக்கோங்க. அதுவும் நவீன ஆவி பிடிக்கும் மிஷின் அப்படி கூட சொல்லலாம். ஸோ ஓகே மக்களே, இதான் வீடியோ. நான் வந்து சும்மா வளவலன்னு எதுவும் பேச வேணாம், வீடியோ கண்டென்ட் மேய்க்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். சரி, ஒரு ஏதாவது உருப்படியாக பேசினா இல்லைனா வீடியோ போடக்கூடாது. நம்ம எங்கேயும் ஊர் சுற்ற போகல, அதனால் ஊர் சுற்ற போனாவது நம்ம வீடியோ போடலாம். வேர்க்குது வேறு, மொட்டை மாடியில் நிற்கிறோம். ஸோ எஸ் மக்களே, இந்த வீடியோ இதோடு நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சனா ஷாப்பிங் அவங்க காண்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் வந்து போய் வாங்கி ஆர்டர் பண்ணிக்கோங்க, உங்கள் வீட்டுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க அவங்க. ஸோ எஸ் மக்களே, திஸ் இஸ் விஜய் சைனிங் அவுட். எப்பவும் போல் ஈட் ஸ்லீப் பாய், வீட்டிலே சேஃபாக இருங்க. கூடிய சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா டைம் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு, இல்லைனா நிறைய வீடியோ போடலாம். ஸோ டைம் இல்லை, அதனால தான் வீடியோ எடுக்கல. ஸோ எஸ் மக்களே, திஸ் இஸ் விஜய் சைனிங் அவுட். எப்பவும் போல் ஈட் ஸ்லீப் ரைட் என்ஜாய் மக்களே. பட் இப்போ ரொம்ப சேஃபாக இருங்க, கோவிட் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே சேஃபாக இருங்க. கோவிட் முடித்தோன்னே எல்லாரையும் ஒரு பெரிய ரைட்டில் பார்க்கலாம். எஸ் மக்களே, பை பை பை. ஒன்றே மக்களே, நான் இந்த வீடியோ எண்ட் பண்ணேன். பட் ஆனால் இந்த வீடியோ எண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன், அதை மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, இவங்க இது மட்டும் சேல்ஸ் பண்ணல, ஆக்சி பல்ஸ் மீட்டர் நம்ம அந்த விரலில் மாட்டி அந்த பல்ஸ் பார்ப்பாங்க தெரியுமா, ஸோ அது கூட அவங்க சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து ரொம்ப சீப் ப்ரைஸில் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸோ அதோட என்கொயரி பண்ணிக்கோங்க. பல்க் ஆர்டர்ஸும் அவங்க வந்து எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வீட்டுக்கே கொரியர் வந்துடும் சேஃபாக, நீங்கள் வெளியே போவேன்னா. ஸோ எஸ் மக்களே, அதுதான் சொல்கிறக்காக தான் வந்தேன். பாய்.